ஹாய்ங்க. வெல்கம் பேக் டு மை த்ரீஸ் லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஹவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக டைசன் வேக்யூம் கிளீனர் ஒயர்லெஸ் வாங்கியிருந்தோம் V8ங்க. அதை பற்றி சின்ன ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான். இப்படி தான் இதான் பாக்ஸுங்க, இப்படி தான் இருக்கும். இதை கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் அந்த ஹெட்டு, அது கூட ஒரு லாங் ஸ்டிக்குங்க, அப்புறம் வந்து ஒரு 5-6 அக்சசரிஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூஸுக்கு தான், ஸ்பெசிஃபிக் யூசேஜ் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து நம்ம செவுத்தில் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூஸ் போட்டு மவுண்ட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து ஸ்டாண்ட் மாட்டி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பென் கனெக்டருங்க. இந்த பென்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இதை வந்து டைரெக்டாக ஹெட்டில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக க்ளீனிங்க்கும் பார்த்திங்கன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக ஒரு ரோலர் கொடுத்துருப்பாங்க. அதான் டெய்லி ஸ்வீப்பிங் அது யூஸ் ஆகும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சோஃபா க்ளீன் பண்ணுறதுக்கு, கார்பெட் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த கார்பெட் மேட் க்ளீன் பண்ணுறது தான் இந்த மாடல். அது நாங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். அமேசானில் இருந்துச்சு. பட் என்ன ரீசன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்குறப்ப வந்து ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐ மீன் 10 days யூஸ் பண்ணிவிட்டு கூட நம்ம ரிட்டன் போட்டுக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதனால் நாங்கள் dyson.in ப்ரிஃபர் பண்ணோம். இந்த இது பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஸ்பைடர் வெப்பு, அப்புறம் வந்து அந்த சோஃபா கார்னர்ஸு, வாலோட கார்னர்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கான அக்சசரிஸ் இது. நான் மெயினாக வீடியோ போடுறதுக்கு என்ன காரணம் பார்த்திங்கன்னா, நான் செக் பண்ணோம் டைசனுக்கு பற்றி. பட் கரெக்டாக அது கிளியரான வீடியோ எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. சரி, அதனால தான் தமிழ் இல்லை. சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லி போட்டிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸி ஃபிட்டிங் தாங்க. நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஹெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அந்த டாக்கெட்டு இதில் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணி மாட்டிட்டு நம்ம சார்ஜிங்கெல்லாம் இதிலே போட்டுக்கலாம். ஒயர்ஸ் நீங்கள் இதுலேயே நம்ம ஒயர் பின்னாடி மேலே இதோட போட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு ஒயர்லாம் இதுக்குள்ளேயே வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்களா, அதுக்கு ஒயர்ஸ் அதிலே கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இவங்க வந்து டைசன் இதுதாங்க மெயின் ரோலர். இது அந்த ஸ்டிக்கு. நாங்கள் மெயினாக ஆன்லைனில் வாங்க ரீசன் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பைபேக், நீங்கள் ரிட்டர்ன் பாலிசி இருக்குது, நல்லாயிருக்கு, 10 days இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு சேட் சப்போர்ட் ஆன்லைன்லேயே கரெக்டாக இருக்கும். நீங்கள் எங்கே யோசிக்க தேவையே இல்லை. உங்கள்கிட்ட வாங்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் dyson.in போயிட்டு சேட் சப்போர்ட் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா கொஷின்ஸ் கேட்டுக்கலாம். இதுதான் அந்த ரோலரு. இது நீங்கள் டெய்லி ஸ்வீப்பிங்கெல்லாம் நீங்கள் இதான் யூஸ் பண்ணணும். ஆக்சுவலாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் சேட் சப்போர்ட் யூஸ் பண்ணி கேட்டுக்கலாம். எதை பேஸ் பண்ணி நம்ம இது வாங்கினோன்னா நம்ம ரூம் சைஸ் நம்ம ரெக்குயர்மெண்ட் பொறுத்து தான். இப்போ 2 BHKன்னா V8 மாடல் போதும். இப்போ 3 BHKன்னா V10, V11, V12 அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து உங்கள் யூசேஜ் பொறுத்து நீங்கள் ஒரு நாளைக்கு 1 time யூஸ் பண்ணிங்களா, 2 time யூஸ் பண்ணுவீங்களா. மெயின் டிஃப்ரென்ஸ் என்னன்னா பேட்டரியில் வரும், அதுக்கப்புறம் சக்ஷன் பவரில் வரும். பேட்டரி பார்த்திங்கன்னா இப்போ V8 மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 hours சார்ஜுங்க. ரன் டைம் பார்த்திங்கன்னா 40 minutes வரும். இதில் 2 மோட் இருக்கும். மேக்ஸுங்க, அப்போ நார்மலில் இருக்கும். மேக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா 20 minutes நினைக்கிறேன். நீங்கள் நார்மல் மோடே ரொம்ப இனஃபாக இருக்கும். நம்ம வீடை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடும். அதே நமக்கு போதும். அப்புறம் வந்து ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அதான் நீ சொன்ன மாதிரி எல்லாமே சேட்டில் கேட்டு அவங்க சேட் டீமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. என்ன பர்ச்சேஸ் பண்ணணும் அவங்களே சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ கால், அந்த ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட்டை பார்க்கணுன்னா நீங்கள் வீடியோ காலில் வந்து அவங்க உங்களுக்கு டெமோவும் காமிச்சிடுவாங்க. ஆன்லைன் டெமோவும் பண்ணிடுவாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதுதான் மெயின் ஹெட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட்லெஸ்ஸில் டெய்லி யூஸ் பண்ணலாங்க. ஈவன் லேடிஸ் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த டஸ்ட் கலெக்டர் பார்த்திங்கன்னா இந்த ஹெட்டில் கீழே இருக்கும். இந்த மேலே ரெட் கலர் காமிக்கிறீங்க, இதை புல் பண்ணிங்கன்னா டஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கீழே விழுந்துருங்க. நல்லா செம்ம ஈஸியாக தான் இருக்கும் அது. அப்புறம் வந்துங்க இதோட பேட்ரி ஆப்ரேஷன் பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் பேட்ரி எப்படிங்க அந்த மாதிரி தான். உங்களுக்கு வந்து கடைசி பேட்ரி மினிமமாக இருக்க வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகாது. இப்போ சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்ரி கம்மியாக உங்கள் சக்ஷன் பவர், அதோட பவர் கம்மியாகும். அப்படிலாம் இல்லை. இது வந்து உங்களுக்கு வந்து பேட்ரி வந்து பவர் கம்மியாக இருந்தால் ஸ்விட்ச் ஆஃப் ஆகிற வரைக்கும் அது ஃபுல் பொட்டன்ஷியல் ஒர்க் ஆகும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் வந்து நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அதுவே கட் ஆஃப் ஆயிரும். நீங்கள் வந்து அவரே பவர் அதுவே ஆஃப் ஆகிக்கும். நம்ம ஒன்றும் வரி பண்ணி தேவையில்லை. ரொம்ப நேரம் சார்ஜ் பண்ணால் வந்து இது பேட்டரி அப்படிலாம் அதுவே கட் ஆஃப் ஆயிருங்க. அப்புறம் இதோட யூசர் ரிவ்யூ என்ன சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.